அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியா டீச்சர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் தனு அவர்கள் இந்த phonetic wheelல எண்டிங் சவுண்ட் இத்து வர்ற மாதிரி இவங்க இப்ப என்ன செய்ய போறாங்க, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் அழகா நமக்கு ரீட் பண்ணி காமிக்க போறாங்க. வாங்க பார்க்கலாம். பார்க்கலாமா? கலக்கலாமா? You can start now. Out mouth d a u t tooth a t yet b a t bath k o t cloth. Very good.